நம்ம என்ன இந்த உண்டியல்ல ஒரு 2 ரூபா போடும். 2 ரூபா அப்போ நம்ம எவ்வளோ ஒரு ஆச்சு? 1000 மேலே வருது. நம்ம இப்படியே கூட்டிகிட்டு இருந்தால் நம்ம 2 வருஷத்தில் ஒரு சூப்பர் பைக் வாங்கலாம். எஸ் எஸ், டெய்லி நம்ம இப்படி பைசா போடணும். யார்கிட்ட அந்த அம்மாட்டில் 2 ரூபா வச்சு வாட்டி எஸ். நம்ம இந்த உண்டியல்ல ஒரு 1000 மேலே கூட்டி வச்சிருக்கேன். கல்லியப்பா யாரு கூட்டியேன்? நம்ம இதை கொண்டு போய் அழகா பழந்து எல்லா பைசையும் எடுத்து குடிச்சு தீக்கிறேன். என்ன உண்டியல் எங்க? அம்மா ஏடியா என்ன உண்டியல் எங்கடி? அம்மா எவ்வளோ டெய்லி கிடச்சிங்கன்னா நல்லா இருக்கணும்.